என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பாக்கிய காலம் நெருங்குகிறது. வீணாக துவண்டு விடாதே. கையை கழுவுவது எவ்வளவு சுலபமோ அவ்வளவு சுலபமாக உனக்கு செல்வம் வந்து சேரும். பெரும் செல்வத்திற்கு அதிபதி ஆவாய். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது குழந்தையே. பெரிய நோய் தொற்றிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சேர்த்துவிடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அப்பிரச்சனையில் இருந்து பாதுகாப்பேன். எல்லாம் அவன் செயல். தர்ம நீதி நெறிப்படி வாழுங்கள். பிறரை மனதால் கூட பழிக்காதீர்கள். நீ உன்னுடைய துன்பமான காலத்தை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். என்னை மீறி எதுவும் நடக்காது. இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவி செய்யுங்கள். உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்து உதவுங்கள். நான் என்றைக்கும் என் பிள்ளைகளுக்கு உணவுக்கோ உடைக்கோ குறை வைக்கவே மாட்டேன். உன் பங்களிப்பு மற்றவர்களுக்கு எதிலுமே பயனுள்ளதாக மட்டுமே இருக்க வேண்டும். நாம் அடையும் ஒவ்வொரு தோல்வியிலும் பல அனுபவங்களை காணலாம். அதை அறிந்து வெற்றியை நோக்கி முன்னேற வேண்டும். முயற்சியுடையோர் வெற்றி அடைவர் என்பதே உண்மை. கலங்காமல் மகிழ்ச்சியுடன் இரு குழந்தையே. என் குலநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமே இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடாதே. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் என் அற்புதத்தை செய்வேன். மனதை அலைப்பாய விடாமல் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. என் வாக்கு என்றும் பொய்க்காது குழந்தையே. உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் நான் உனக்கு தருவேன். பயப்படாதே. நடப்பவையெல்லாம் என்னுடைய விருப்பப்படியே நடக்கிறது. எந்த நன்மைக்கும் தீமைக்கும் நீதான் காரணகர்த்தா என்று ஒருபோதும் நினைக்காதே. கள்ளம் இல்லை, நெஞ்சில் கபடமும் இல்லை. நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும், இந்த தெய்வம் வரும், அந்த நாளும் வரும், நல்ல வாழ்வும் வரும். காலம் தன்னை நான் மாற வைப்பேன். குழந்தையே, உன்னை நான் வாழ வைப்பேன். கலங்காமல் இரு. ராஜாவைப் போல, ராஜாத்தியைப் போல நான் உன்னை என் கண்ணின் இமை போல காப்பேன். கலங்காமல் இரு. கோபம் வேண்டாம் குழந்தையே. அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கிறாய். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேலையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. பதவியால், பணத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தால், நற்பண்பால் உன்னை உலகிற்கு காட்டு. ஆணவம் இன்றி நடந்து கொள். அறிவிழந்து செயல்படாதே. நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். அன்பு குழந்தையே, நான் துவாரகா மாயின் குழந்தை. யார் என்ன செய்ய முடியும் என்று நம்புங்கள். எதுவும் உன்னை நெருங்க பயப்படும். பழகும் இடத்திலெல்லாம் நன்மையை விதை. புரிந்தவர்கள் என்றாவது ஒரு நாள் அறுவடை செய்யட்டும். சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. வாழ்வில் யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைத்தான் உன்னோடு இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கின்றேன் கேள். முதலாவது படி தோல்வி. இரண்டாவது படி அவமானம். மூன்றாவது படி கடின உழைப்பு. நான்காவது படி தன்னம்பிக்கை. அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி. கடைசி படி வெற்றி. விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழியனுப்பிவிடு. விடாப்பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே பிரகாசமாக தெரியும். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்கள் முன் மௌனம் செய். எப்பொழுது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகின்றதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால்
அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம், எதுவும் நமக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. தர்மம் ஒருபோதும் செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் மகிழ்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதே உண்மை. பேரின்பம் தேவையில்லை. சிறு சிறு சந்தோஷங்கள் போதும். உன் வாழ்வை ரசித்து வாழ. தொலைவின் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போது தொலைக்கப்பட்டவைத்தான். வாழ்க்கை மிகவும் சிறியது குழந்தையே. ஆகவே பற்கள் இருக்கும் போதே சிரித்துக்கொள். வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்டப்பந்தயம் அல்ல. மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகு. நிம்மதியான வாழ்க்கைக்காக இயங்குகின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. உன்னை நம்பு. உன்னால் முடியும். உனக்கு நான் இருக்கின்றேன் குழந்தையே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் அப்பா உனக்காக தரப்போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதே. அதில் நேரம் வீணாகின்றது. நாகிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். கலங்காமல் இரு குழந்தையே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். உங்களிடம் நான் கேட்பது உங்களின் தன்னிகர் இல்லாத அன்பை மட்டும்தான். உங்களின் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனுடன் உலாவ விடுகின்றது. நீங்கள் அனைவருமே என்னுடைய கண்ணின் மணியாக கண்மணிகள். உங்களில் யார் கண்ணில் நீர் திரண்டாலும் அது என்னுடைய இதயத்தை சுக்க நூறாக்கி விடுகின்றது. நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டித்தான் இரவும் பகலும் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டுள்ளேன். எந்த தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தை வீழ்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதைத்தான் விரும்புவார்கள். நான் உங்களின் தந்தையும் தாயுமானவன் அல்லவா? நீங்கள் தாழ்ந்து போனால் அது எனக்குத்தானே அவமானம். சாயியின் பிள்ளைகள் செல்லாக்காசாக நிற்கின்றார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் எதற்கும் கலங்காதீர்கள். தைரியத்துடன் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்க உங்களுடன் இந்த சாயப்பா நடந்து வருவேன். இனிவரும் நாட்களில் உங்கள் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது சத்தியம் குழந்தையே. நான் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. எனவே கவலைப்படாதே. உனக்கு எது நல்லதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடைபெறும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு பாடம் இருக்கின்றது கற்றுக்கொள்வதற்கு. துன்பத்தை சந்தியுங்கள். பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தியுங்கள். உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தியுங்கள். உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தியுங்கள். வெற்றிக்கான வழி தெரியும். கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டுறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நீ பயணிக்க வேண்டும் குழந்தையே. முடிந்தவரை அவர்களோடு விலகி வாழ்வதே உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. உயரே போகும்போது உதவும் உறவை விட விழும்போது தாங்கும் உறவு சிறந்தது குழந்தையே. நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாரையாவது அனுப்பி வைத்து உன் கஷ்டத்தை நான் தீர்ப்பேன் குழந்தையே. உனக்கு பிரச்சனை வருகின்ற அளவிற்கு எதுவும் இருக்காது. கையில் கிடைத்தது தொலைந்தால் இன்னும் மிகவும் பிடித்தது கிடைக்கும். ஆனால் ஆசையை அடக்கிட தெரிந்தால் இங்கு எல்லாம் உங்கள் காலடியில் கிடக்கும். வரக்கூடாத கோபங்கள் எப்போதும் சட்டென வந்துவிடும். வரவேண்டிய பொறுமை எல்லாம் முடிந்த பின் வேறு வழி இல்லாமல் வந்து நிற்கும். எந்த இடத்தில் வாழ வைப்பதும் வீழ வைப்பதும் இந்த இரண்டும் தான். மனிதனின் நாக்கு அப்படிப்பட்டது. வாழ்வில் தோல்வி அதிகம், வெற்றி குறைவு என வருந்தாதே. செடியில் இலைகள் அதிகம் என்றாலும் அதில் பூக்கும் ஒரு சில மலருக்கே மதிப்பு அதிகம். விடியும் என்று விண்ணை நம்பும் நீ முடியும் என்று உன்னை நம்பு. முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை குழந்தையே. அமைதி கொண்டால் மனதுக்குள் அடக்கம், ஆணவம் கொண்டால் மண்ணில் அடக்கம்.
இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் ஒருபோதும் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பதில்லை. நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்க இறைவனுக்கு உரிமையுண்டு, ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்க இறைவனாலேயே முடியாது. குழந்தையே, தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும், ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு, எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. குழந்தையே, திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். போதும் இறைவா, வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய மொத்த வலிகளையும் இந்த சிறு வயதிலேயே அனுபவித்து விட்டேன். போதும், இனி என்னால் தாங்க முடியவில்லை என்று நீ அழும் அழுகையை நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். குழந்தையே, கவலை கொள்ளாதே. உனது கண்ணீரை எனது கைவிரல்கள் துடைக்கும், அதை நீ நிச்சயமாக உணர்வாய். உனது கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. உன் தந்தையாகிய இந்த சாகி என்று உனக்கு துணையிருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல், நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. குழந்தையே, ஒரு உண்மையான அன்பு எவ்வளவு தான் காயப்பட்டாலும் அது மறுபடியும் உன்னை இன்னும் அதிகமாக நேசிக்குமே தவிர ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி செல்லாது. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொள்ளும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொள்ளும். இரவுக்கு பின்னால் பகலை தருகின்ற கடவுள், குளிருக்கு பின்னால் வெயிலை தருகின்ற இறைவன், நிச்சயமாக ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் சந்தோஷத்தை தருவான் என்பதை மறந்து விடாதீர்கள். வசதியாய் வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைப்பதே சிறந்தது. எதிர்த்து சண்டையிடுவதற்கு அதிக புத்திசாலித்தனம் தேவையில்லை. குழந்தையே, புரிந்து கொண்டு விட்டுக் கொடுப்பதற்குத்தான் அதிக புத்திசாலித்தனம் தேவைப்படுகின்றது. வாழ்க்கையில் வெற்றி பெற நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று உன் மனம் உணரத் தொடங்கிவிட்டால் வாழ்வு என்பது உனக்கு ஏற்றது போல் மாறுவதையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். புத்திசாலியாக இருந்தாலும் சில இடங்களில் முட்டாளாய் நடி, வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுக்கும். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. தன்னம்பிக்கை என்ற ஒன்றை உன்னிடம் இருந்து சீர்குலைக்கும் உயிர்கொல்லி நோய்தான் அச்சம். அதை போக்கும் மருந்தே தைரியம். ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் கற்றுத்தரும். குழந்தையே, முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது உன்னை முட்களும் முத்தமிடும். நல்ல யோசனை தோன்றும் போது உடனே செய்துவிடு. ஏனெனில் காலம் உனக்காக காத்திருக்காது. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீயே என் கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? என் மீது வீணாக சந்தேகப்படாதே குழந்தையே. உனக்கு சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் முன்னினைவில் உன் சாயப்பா.